Hi friends, வணக்கம். Welcome back to our channel. This is your Meena Durai lifestyle channel. Counter topலேருந்து மைக்ரோவேவ் எடுத்துட்டோம். இப்போ வந்து அமேசானில் டூல் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸ்டாண்ட் வந்துட்டு அது வந்துச்சு, அதனால் ஸ்டிக் பண்ணிட்டோம். ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் இப்படி ஸ்டிக் ஆகிடுச்சு, மைக்ரோவேவ்க்கும் ஃப்ரிட்ஜுக்கும். எஸ், இது தாங்க பேராசானிக் புதுசாக வாங்கின ஃப்ரிட்ஜ். 2 வீக்ஸ் ஆகிடுச்சு வாங்கி. பேராசானிக் பவர் கைட் எல்லாம் சேவிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. செலிப்ரேட்டிங் 100 இயர்ஸ்ன்னு கொடுத்துட்டு 2 இயர்ஸ் ஆஃப் இந்த வாரண்ட்டி, 20 இயர்ஸ் ஆஃப் என்னென்ன கொடுத்துருக்காங்க. லிமிடெட் பீரியட் ஆஃபர், ஸ்டெபிலைசர் ஃப்ரீ எல்லாம் இருக்குது. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ஷிப் மேலே ஓப்பன் பண்ணலாம். லுக் இப்படி தாங்க இருக்குது. ஃப்ரிட்ஜோட லுக் இதுதான். சாரி, என் பாப்பாட்ட வந்துட்டேன். எஸ், இப்படி தான் இருக்குது ஃப்ரிட்ஜ். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது வந்து ஐஸ்கிரீம். நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது கீழே. மோபல் ட்விஸ்ட் ஐஸ் கேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம ட்விஸ்ட் பண்ணும்போது இப்போ ஐஸ் அது கீழே விழுந்துருக்கு. ஓகே, இதெல்லாம் நட்ஸ் இருக்குங்க. இதில் மில்க் கிரிஸில் வாங்க சாக்லேட் இருக்குது. ஆல்மோஸ்ட் நந்தினி பாக்ஸில் தான் சேவ் பண்ணி வைப்போம். நந்தினி மீன்ஸ் ஸ்வீட் கடைகளெல்லாம் இங்கே தான் ஃபேமஸ். அதனால வீட்டிலே சாக்லேட் பண்ணலான்னு வாங்கி வச்சுருக்கோம். அதுதான் ட்ரை ஃப்ரூட்ஸ். எஸ், ஃபுல் கூலிங் ஆகுது. அம்மோ, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, பின்ன பாதாம் இருக்குது, பின்ன லவங்கம், பின்ன ஸ்பைசி காஷ்மீரி மிளகாய் தூள் இருக்குது, பின்ன பாதாம் எல்லாமே இது மாதிரி கீழே ஒரு மேட் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். பின்ன வந்து நம்மளுக்கு கலர்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இது போட்டோம்னா இது மேலே வந்து நம்ம சாக்லேட் டஸ்ட் எல்லாம் விழுந்துடும். நம்ம இது எடுத்து கூட வாஷ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம பால், கேர்டு, பின்ன அரிசி மாவெல்லாம் உப்பிடும் இல்லையா, அதுக்கெல்லாம் ரொம்ப இது ஜூட் டைப்பில் அது தான் வாங்கியிருக்கோம். பிளாஸ்டிக் அண்ட் ஜூட் இது மிக்ஸு. அதனால் எஸ், ஐஸ்கிரீம் இருக்குது. இதில் வந்துட்டு ஆலி விதை இருக்குது, ஃப்ளாக்ஸ் சீடு. வெயிட் லாஸ்க்கு அதான் குடிச்சுன்னு இருக்குது. நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நான் அந்த வீடியோ சீக்கிரமாக போடுறேன். எஸ், வேஸ்ட் ஆனதால் அப்படியே நீங்கள் தூக்கி போடாதீங்க. நந்தினி பாக்ஸு, சாரி ஐஸ்கிரீம் பாக்ஸு. இதில் பார்க்கலாம் நீங்கள். நான் வெள்ளை போட்டு வச்சுருக்கேன். என்னடா வரேன்டா ஒரு நிமிஷம். பாதாம் பேக்கெட் எல்லாம் இருக்குது இதில். மேலே இருக்கிறது அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கீழே போகலாம். எஸ், ஃபஸ்ட்டு ஓவராலாக காமிச்சிடுறேன். கொஞ்சம் லைட்டாக மிக்ஸியாக தெரியுது ஃப்ரிட்ஜ். எஸ், இது பழைய ஃப்ரிட்ஜில் இருந்ததுங்க. இது அதுக்கு வந்துட்டு ஐஸ் க்யூப்பில் பாக்ஸாக கொடுத்துருந்தாங்க. அது வந்துட்டு இதில் எடுத்துருக்கோம். எஸ், பெங்களூரில் நந்தினி பால் தான் கிடைக்கும். மேட்டை வந்துட்டு மேட் மேலே வச்சுருக்கேன். இதில் சட்னி பொடி இருக்குது, இதில் சாம்பார் இருக்குது. காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி அதில் போட்டு வச்சுருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, அரிசி மாவெல்லாம் வந்துட்டு பொங்கிடும் சம்டைம்ஸ், ரொம்ப புளிச்சிடுச்சுன்னா டஸ்டெல்லாம் இது மாதிரி ஆகும்ன்ட்டு. அதனால இங்கே பாருங்கள், இப்போயே ஒரு 2-3 பீஸ் விழுந்துருக்கு. லைட்டாக காமிக்கிறேன். நம்ம எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த லிட் வந்துட்டு கலீஜ் ஆகாது. எஸ், பாப்பாட்ட வந்துட்டா. இந்த லிட் வந்து கலீஜ் ஆகாது, க்ளீனாக நீட்டாக இருக்கும். அதனால இது வந்து பாதாம் இருக்குது, உங்களுக்கு ஃபோட்டோ தெரியும். இதில் டப்பர் வேரில் ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால எஸ், இது கொத்தமல்லி இருக்குது. இதில் ஹார்லிக்ஸ் பாட்டில் வந்துச்சு இது. ஓகே, இது அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு, குவாலிட்டி இஸ் குட். அதனால கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு கொத்தமல்லி வச்சுருக்கோம். இதில் அகெயின் சட்னி பொடி இருக்குது. இது இன்றைக்கி போண்டா போடலான்ட்டு முருங்கை இலை பிச்சுன்னு வந்து இதில் போட்டு வச்சுருக்கோம். ஆமாம், ஒரு நிமிஷம் விட. ஓகே, ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து பால் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு சட்னி பொடி எல்லாம் அதில் போட்டு வச்சுருக்கோம். பின்ன சப்பாத்தி மாவு அதில் வைப்போம், அவ்வளோதான். செகண்ட் வந்து மாவு செக்ஷனாக இது பண்ணிட்டுருக்கோம். மாவுங்க இருக்குது, சட்னி பொடி இருக்குது. தேர்ட் செக்ஷன் வந்துட்டு கொத்தமல்லி, புதினா, லீஃப் செக்ஷனுங்க. இது ஃபுல்லாக லீஃப். இருடா எடுக்காதம்மோ. இது ஃபுல்லாக லீஃப். பாப்பா இருக்கா எங்களுக்கு பாருங்கள், பாப்பா எடுத்துனாங்க எல்லாத்தையும். அதனால சும்மா இப்போதைக்கு நான் எடுத்து அப்படி வைக்கிறேன். எஸ், என்னோட சட்னி பொடி பார்க்குறீங்களா? சட்னி பொடியில் இஞ்சி பேஸ்ட் மட்டும் இதில் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, தேர்ட் செக்ஷன் வந்து லீஃப் செக்ஷனாக நாங்கள் டிவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் பார்க்கலாம், புதினா இருக்குது, இதில் பச்சை மிளகா. என்னடா எடுத்து என் பாப்பா வந்துட்டு ஏதோ ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். இப்போது பூண்டு இருக்குது, அதில் வந்துட்டு கறிவேப்பிலை இருக்குது,
நெக்ஸ்ட் இதில் வந்து பட்டாணி இருக்குது, இங்கே வந்து கார்ன் இருக்குது. 4th செக்ஷன் வந்துட்டு வெஜிடபிள் செக்ஷனுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். அப்படியே பூ கொஞ்சம் வச்சுருக்கோம். இந்த கேபேஜ் எல்லாம் இருக்குது, கேரட்டு, இதில் டமோட்டா. இந்த ட்ரேயில் நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும்னா இதுக்கெல்லாம் ஒரு 2-3 ட்ரே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எங்களுக்கு டமோட்டாக்கு மட்டும் போட்டு நாங்கள் வச்சுருக்கோம். எஸ், எடுக்காதம்மா. குட் கேர்ள் இல்லை பாப்பா. இப்படிக்கா வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க இப்படிக்கா. எஸ், இப்போ வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, டஸ்டெல்லாம் விடவும் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம்னா க்ளீனாக இருக்கும்னு சொல்லிட்டு இதில் எல்லா வெஜிடபிள் வந்து ஒரு கவரில் வந்து ரேப் பண்ணி வச்சுருக்கோம். இல்லை ஜிப்லாக் கவர் கூட கிடைக்குது, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நாங்கள் ஜான்வரி மேலே பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற பிளாஸ்டிக் கவர்லேயே வந்து நாங்கள் இது பண்ணுறோம். ஃப்ரெஷ் ஆப்பிள் எல்லாம் வச்சுருக்கோம். எஸ், இப்போ வந்துட்டு லெமன் இருக்குது, ஒரு லாலிபாப், கர்டு வந்து ஃபேஸ் போடுறதுக்கு தான் வச்சுருக்கேன். நெல்லிக்காய் டெய்லி ஒரு ஜூஸ் குடிப்போம், நெல்லிக்காய் ஜூஸ். அதனால் ஓல் நெல்லிக்காவாக வாங்கிட்டு வச்சுருவோம் அப்படியே. இப்போ இது வந்து குங்குமப்பூங்க, இது காஷ்மீரியன் குங்குமப்பூ ஒரிஜினல் இது. அதனால் ஃபேஸ் பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஒன்று 2 இருக்குது. பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் மாமா வாங்கி கொடுத்தது. ஒன்று அப்படியே இருக்குது. இன்னும் 2 ஃபுல் பாக்ஸாக காலி பண்ணேன். எஸ், அகெயின் இதில் ஃப்ளவர் இருக்குது, ரோஸ் இருக்குது. இதில் வந்துட்டு யாருன்னா கெஸ் பண்ண முடியுமா இது என்னன்னு சொல்லிட்டு? வேப்பம் பூங்க, ரொம்ப நல்லது பாரு, குழம்பு காலை வச்சா ரொம்ப நல்லது. எஸ், இது மூக்கல்ல. இதில் வந்துட்டு காராமணி இருக்குது. இது கூட வந்துட்டு இது ஒரு கிளிப் தான். ஈமா குட் லைஃப் நந்தினி பால் இருக்குது, ஸ்லிம். நானும் கொஞ்சம் கம்மியாக கொலஸ்ட்ரால் இல்லாத பால்னு சொல்லிட்டு அது வாங்கியிருக்கோம். இதில் வந்து பட்டாணி, பச்சை பயிர் வந்து முளை கட்டினதுங்க. இருடா இல்லாம அம்மா க்ளோஸ் பண்ணாதா. இதில் பூ இருக்குங்க. பூ எப்போவுமே வந்துட்டு இது மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கவர் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்மெல் வராது. அதனால் இப்படி பண்ணுங்கள். எப்போயுமே ஒரு 1/2 லெமன் வந்துட்டு கட் பண்ணி இந்த சைட் கார்னர்லலாம் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஸ்மெல் வராது. டஸ்ட் ஆகாமல் நீங்கள் வந்து தொலைச்சிங்க. வீக்லி ஒரு டைம் வேணும்னா சும்மா அப்படி தொடச்சிடலாம். நீங்கள் சும்மா ஒரு கிளாத் எடுத்து சும்மா அப்படி தொடச்சாச்சு. நீங்கள் வந்துட்டு 15 days ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். அப்போ வந்துட்டு ஃப்ரிட்ஜ் மெயின்டெனன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓவரால் ஃப்ரிட்ஜ் இதான் இருபவி 1 செகண்டா ஓவரால் ஃப்ரிட்ஜ் இதுதான். சாரி, நான் கவர் சொல்ல மறந்துட்டேன். இது பழைய ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ண கவரே தான் இது. அது நாங்கள் அப்படியே ரீயூஸ் பண்ணிக்கணும். இதுக்குன்னு செப்பரேட்டெல்லாம் வாங்கலை. ஸ்டெபிளைசரும் அவ்வளோவே. இது ரெட். இங்கே வந்துட்டு பாருங்கள், ஒரு மாதிரி பாலிஸ்டிக் காட்டன் மிக்ஸ் வருது உள்ள. இது வந்து வெளியே வந்து பிளாஸ்டிக் வந்து இருக்குது. என்னமெல்லாம் நல்லா தெரியும் பாருங்கள். ஒரு மாதிரி பிங்க் அண்ட் ரெட்டாக லைட் போட்டால் நல்லா ஷைனிங் தெரியும். ஒரு பிளாக் பிரிண்டில் வந்துருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. ஆயிடுச்சு. அவள் பொறுமை இழந்துட்டாங்க, அதுதான் காரணம். எஸ், இதுதான் ஓவராலாக ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ. எங்கள் ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பபாய். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். சாக்கி வேணுமா? எந்த சாக்கி வேணும்? எந்த சாக்கி தாட்டா? எந்த சாக்கி வேணும் பாப்பாக்கு?